Because our God dwelleth in Zion, that is why Zion is called the perfection of beauty. நம்முடைய தேவன் சியோனில் வாசமாய் இருக்கிறபடியினால் சியோன் பூரண வடிவுள்ளது என்று அழைக்கப்படுகிறது. After getting a basic understanding or knowledge about Zion, when we dedicate or consecrate our lives to live like that, then we are born in Zion. சியோனை பற்றிதான அடிப்படையான ஒரு அறிவையும் ஞானத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதற்கேற்றபடி ஜீவிக்கும்படியாக நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் சியோனிலே பிறக்கிறோம். After we are born in Zion, there is an experience of growing in Zion. நாம் சியோனில் பிறந்த பிற்பாடு சியோனிலே வளருகிறதான ஒரு அனுபவம் உண்டு. Similarly, there is a spiritual growth in that born in Zion experience. அதே வண்ணமாகவே நாம் சியோனில் பிறக்கிறதான அனுபவத்திலும் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி உண்டு. Like when you are born again, when you are saved, you know about it. நீங்கள் மறுபடியும் பிறக்கும் பொழுது, நீங்கள் ரட்சிக்கப்படும் பொழுது நீங்கள் அதை அறிந்து கொள்கிறீர்கள். Similarly, when you are born in Zion, you know that. அதே வண்ணமாகவே சியோனிலே நீங்கள் பிறக்கும் பொழுதும் உங்களால் அதை அறிந்து கொள்ளக்கூடியதான ஒரு அனுபவமாக அது இருக்கிறது. This verse we read, the Lord shall count when he writeth up the people that this man was born there. 6ஆம் வசனத்திலே நாம் வாசித்தது போல, கர்த்தர் ஜனங்களை பேர் எழுதும்போது இன்னான் அதிலே பிறந்தான் என்று அவர்களை தொகையிடுவார். சீயோனின் மரணம், சீயோனின் கோட்டையும், சீயோனின் ராஜாவின் நகரமே, சென்றதில் சேர்த்திடும் நாட்களும் தூரமோ, அன்று பேராவுடன் நின்றிடுவோம். உன்னில் பழுது ஒன்றுமில்லை, நீதான் பூரண ரூபவதி. உன்னில் பழுது ஒன்றுமில்லை, நீதான் பூரண ரூபவதி. என் இருதயத்தை கவர்ந்து கொண்டவளே, கவர்ந்து கொண்டவளே, என் இருதயத்தை கவர்ந்து கொண்டவளே. நீ என் மணவாளி, உன் ஆத்துமனேச நான் தானே. மாறி காலம் சென்றது, மழையும் பெய்து ஒழிந்தது. மாறி காலம் சென்றது, மழையும் பெய்து ஒழிந்தது. பூமியிலே புஷ்பங்கள் பூத்து குலுங்குது, பூமியிலே புஷ்பங்கள் பூத்து குலுங்குது. குருவிகள் பாடும் காலம் வந்ததே, காட்டு புறாவின் சத்தம் கேட்குதே. குருவிகள் பாடும் காலம் வந்ததே, காட்டு புறாவின் சத்தம் கேட்குதே. என் பிரியமே நீ ரூபவதி, எழுந்து வா. என் பிரியமே நீ ரூபவதி, எழுந்து வா. திங்கள் போன்ற அழகும், ஞாயிறு போன்ற ஒளியும். திங்கள் போன்ற அழகும், ஞாயிறு போன்ற ஒளியும்.